வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு அதுல ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் நீங்க உடனே பார்க்க முடியும். வெல்கம் டு தமிழ் சமையல். இன்னைக்கு நம்ம சேனல்ல சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்பவே ஈஸியா பண்ணிடலாம். கண்டிப்பா வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாவை முதல்ல நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, 4 முந்திரி, 2 ஏலக்காய், பாதி பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு 5 பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சமாக கல்பாசி, ஒரு துண்டு பட்டையை இந்த மாதிரி 2ஆக உடைச்சி வச்சுருக்கேன். கடைசியாக ஒரே ஒரு சாதி பத்திரி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் நல்லா வாசனை வர வரையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்க மசாலா அளவுகள் எல்லாமே 1/2 kg சிக்கனுக்குள்ள அளவுகள் தான் சொல்லியிருக்கேன். இதை நல்லா இப்போ நம்ம வாசனை வர வரையும் வறுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, இல்லைனா வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே கருகிடும். இப்போ மசாலா நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கிட்டு இருக்கேலே இது கூட ஒரு 8 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து கருவேப்பிலையும் காய்ந்த மிளகாயும் ஏன் கடைசியாக ஆட் பண்ணுறேன்னா, நம்ம முன்னாடியே ஆட் பண்ணிட்டோன்னா மிளகாயும் கருவேப்பிலையும் சீக்கிரமாகவே நம்மளுக்கு கருகிடும். அதனால வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி சொல்லியிருக்க அளவுகள் எல்லாமே 1/2 kg சிக்கனுக்குள்ள அளவுகள் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா நம்ம இப்போ வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் சேர்த்து நல்லா நம்ம இப்போ வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க 1/2 kg சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இது கூடவே கொஞ்சமாக நான் தண்ணீர் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ நான் குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசிலுக்கு இதை வச்சு எடுத்துக்கிறேன். உங்கள் கறி வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா ப்ரெஷர்லாம் இறங்கினோன்னா நான் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். இப்படியே வந்து உங்களுக்கு குழம்பாவே வேணும் அப்படின்னா நீங்கள் குழம்பாவே வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரேவியாக தான் வச்சுக்க போகிறேன். அதனால தண்ணியை வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வற்ற விடலாம். இப்போ பாருங்கள், தண்ணீர் நல்லா நம்மளுக்கு வற்றிருச்சு. இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் இது கூட நான் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே வந்து ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்து கூட சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் தமிழ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.